ஹாய் காய்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பண்ணாநல்லின்னு ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் பி அகரகாரம் வழி 5 கிலோமீட்டருக்குள்ளே தள்ளி வந்தோம் அப்படின்னா பண்ணாநல்லின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் தான் இப்போ நாம் நின்று பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் என்ன அதிகமாக ஃபேமஸ் அப்படின்னு சொல்ல போனோம்னா கோழி வளர்ப்பு தான் இங்கே அதிகமாக ஃபேமஸ்ஸு. பண்ணைகள்லாம் இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னாவே தெரியும், அதிக பண்ணைகள் காணப்படும். அந்த பண்ணைகள்லாம் கோழி வளர்ப்பு தான் இங்கே அதிகமாக போயிட்டுருக்கு. மோஸ்ட்லி இங்கே எல்லாருமே ஃபேமஸாக வளர்க்குறது கோழிங்க தான். கோழி தான் இங்கே அதிகமாக வளர்க்குறாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நாம் பார்க்க போகிற இடம் வந்து ஆனந்த் பவுல்ட்ரி ஃபார்ம். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கோழி பண்ணை. என்ன மாதிரி கோழியெல்லாம் இங்கே ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படின்னா அசல், சிறுவடை, பெருவடை, போண்டா கோழி, கருங்கோழி, வான்கோழி, கினி கோழி, ஃபேன்சி, நாட்டு வாத்து, அப்புறம் பகலா வாத்து, புள்ளி கோழி, கருங்கோழி, அப்புறம் நாட்டுக்கோழி, அப்புறம் வாத்து, அங்குஸ் வாத்து, இந்த மாதிரி ஏகப்பட்ட கோழி இனத்தை வந்து இவங்க ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காங்க. முற்றிலுமாக இவங்க வந்து இயற்கையான முறையில் தான் கோழியை வளர்த்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்கக்கிட்ட கஸ்டமர்ஸ் வந்து 24 ஹவர்ஸ் அவைலபிள் தான். உங்களுக்கு இந்த மாதிரி கோழி ஏதாவது வேணும் அப்படின்னா கீழே வந்து ஃபோன் நம்பர் வந்து வர மாதிரி பண்ணியிருக்கோம். ஆர்டர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அப்படி 1 day 6லேருந்து 60 நாள் வரைக்கும் வளர்க்கப்பட்ட கோழிகள் எல்லாம் இவங்கக்கிட்ட வந்து ஏற்றுமதி பண்ணிக்கலாம். வியாபாரிங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க கஸ்டமர்ஸ் டீலிங்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிற கோழி வந்து ஆசியல். இதை தான் சிறுவடை, பெருவடை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோழிங்கெல்லாம் போண்டா கோழிங்க. மோஸ்ட்லி இதை வந்து எல்லாருமே போண்டான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு சில ஊரில் கிரிராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஊரில் கலர் கோழிங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கோழி வந்து கருங்கோழி. இதை வந்து கடக்நாத் கோழி அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில் கடக்நாத் கோழின்னு சொல்கிறாங்க. தருமபுரியில் கருங்கோழி அப்படின்னு சொன்னால் தான் இது எல்லாருக்கும் தெரியும். மோஸ்ட்லி இது வந்து நிறைய கோழி பண்ணையில் இருக்குது. இவங்க வந்து அதிகமாகவே வச்சுருக்காங்க. அடுத்தது வான்கோழி. வான்கோழி வந்து நாம் இங்கே தருமபுரியில் வந்து வான்கோழின்னு சொல்கிறோம். வெளியில் வந்து டர்க்கி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேமஸாக போயிட்டுருக்கிற கோழிங்களோட லிஸ்ட்டில் இதுவும் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கின்னி கோழி, வான்கோழி எல்லாமே இது 2 கோழியுமே ஒரே பண்ணையில் தான் எல்லாமே விட்ருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே ஒரே பண்ணையில் தான் இந்த கின்னி கோழி, வான்கோழியெல்லாம் விட்ருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கோழி. இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச பேர்லாம் சொல்கிறேன். ஃபேன்சி கோழியை வந்து தருமபுரியில் ஃபேன்சின்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஊரில் சில்கி, பஞ்சி, ஜப்பான் இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி இந்த கோழியை கூப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கோழி பார்த்தீங்களா, புள்ளியாக இருக்குது. அப்போ இந்த புள்ளிக்கோழியை வந்து ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயும் ஸ்ப்ரிங்குன்னு தான் அதிகமாக சொல்கிறாங்க. ஆனால் பேர் வந்து புள்ளிக்கோழி தான். இவங்க கோழிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம வாத்து, அதுக்கப்புறம் ஒரு சில சமயங்களில் புறா கூட வளர்க்குறாங்க. வாத்தில் என்னென்ன வகை வளர்க்குறாங்க அப்படின்னா பகலா வாத்து. இங்கே வந்து பகலா வாத்துன்னு சொல்லுவாங்க. வெளியில் வெள்ளை வாத்து, இங்கேயும் வெள்ளை வாத்துன்னு நிறைய இடத்துல சொல்கிறாங்க. அங்குஸ் வாத்து இங்கே அதிகமாக காணப்படுது. அதிகமானா நிறைய இடத்துல இருக்காது, ஒரு சில இடத்துல இதெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க வந்து கொஞ்சம் மோஸ்ட்லி அதிகமாக வச்சுருப்பாங்க. எப்பயுமே இவங்ககிட்ட இந்த வாத்துன்றது 24 ஹவர்ஸ் இருக்கும். கஸ்டமர் சர்வீஸ்க்கு கண்டிப்பாக அவைலபிளில் இருக்குது. முட்டையிலிருந்து இவங்களே எடுத்து பராமரித்து குஞ்சு பொரிக்க வச்சு வளர்க்க வச்சு உங்கள்கிட்ட கஸ்டமர்கிட்ட சேல் பண்ணுறாங்க. டைரெக்டாகவே சேல் பண்ணுறாங்க. இயற்கை முறையில் பண்ணுறதுனால இவங்கக்கிட்ட அதிக கஸ்டமர்ஸ் இருக்காங்க. மேலும் முக்கியமான விஷயம், கோழி மட்டும் இல்லை, இந்த கோழிக்கு தேவையான தீவனங்களும் இவங்கக்கிட்டேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான தனி அமைப்பும் இவங்கக்கிட்ட இருக்குது. சில்லறையாகவும் கிடைக்கும். அதிகமான ஆர்டர்ஸும் இவங்க டெலிவரி பண்ணிக்கலாம்.